லூக்கா நற்செய்தி 19 அதிகாரம் 1 வரக்கூடிய வசனங்களிலே சக்கேயு நலம் தரும் மாற்றத்தை அவர் தன்னுடைய வாழ்வில் பெற்றுக்கொண்டார் என்றால் அவர் கொடுத்த அந்த உபசரிப்பு தான் காரணம். ஆண்டவர் இயேசுவை அழைத்தார் தன்னுடைய இல்லத்திற்கு. வாருங்கள் ஆண்டவர் என்று சொல்லி தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து அவரை உபசரித்ததால் அவருக்கு கிடைத்தது ஒரு நலம் தரக்கூடிய உள்ள மாற்றம் என்பது. இங்கு எம்மாவு சீடர்களுக்கும் அதைதான் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த சீடர்கள் இந்த நிகழ்விலே சில காரியங்கள் நாம் ஆழமாக புரிந்து கொள்வதற்கு அமைந்திருக்கிறது. சீடர்கள் எம்மாவு நோக்கி சொல்லுகிறார்கள். எங்கிருந்து போகிறார்கள் என்றால் எருசலேமிலிருந்து எம்மாவுக்கு செல்லுகிறார்கள். இது எருசலேமிலிருந்து மேற்கு திசையிலே 11 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு ஊராக அமைந்திருக்கிறது. இவர்கள் செல்வது மாலை நேரம். இவர்களுடைய பயணம் அஸ்தமத்தை நோக்கி பயணமாக அமைந்திருக்கிறது. சூரியனுடைய மறைவை நோக்கி இவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு கருத்தை நமக்கு மறைமுகமாக வெளிப்படுத்துகிறது. இவர்கள் உள்ளம் கலங்கி இருந்தார்கள். ஆண்டவர் இயேசு இறந்து அடக்கம் செய்து 2 நாட்கள் கழித்துதான் இவர்கள் செல்லுகிறார்கள் என்று பார்த்தோம் என்றால், இவர்கள் அங்கு எருசலேம் நடக்கிற அத்தனை நிகழ்வுகளை பார்த்திருக்கிறார்கள். அங்கு அவர்கள் உள்ளம் குழம்பியவர்களாக, மனக்கலக்கம் அடைந்தவர்களாக, ஆண்டவர் இயேசு இறந்து விட்டார், எனவே இனி என்ன செய்ய போகிறோம் என்பதுதான் அவர்களுடைய வார்த்தையாக அமைந்திருக்கிறது. எனவேதான் அவர்கள் ஆண்டவர் இயேசுவிடத்திலே அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, எருசலேமில் தங்கியிருப்பவர்களுள் உமக்கு மட்டும்தான் அந்நாள்கள் நிகழ்ந்தது தெரியாதோ என்று அவர் கேட்கிற பொழுது அவர்கள் அதற்கு மேலுமாக அவர்கள் சொல்லுகிற பதில், நாங்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருந்தோம், மெசியாவாக நாங்கள் எதிர்பார்த்திருந்தவர் இறந்து விட்டார் என்று அவர்கள் ஒரு ஆதங்கத்தில் சொல்லுகிற பொழுது அவர்களுடைய மனம் குழப்பம் அடைந்திருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இவர்கள் சொல்வது அஸ்தமத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு குழப்பத்திலே தங்களுடைய ஊரை நோக்கி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எம்மாவூஸ் அங்கு அவர்கள் அனுபவம் பெறுகிறார்கள். ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்த்தெழுதல் அனுபவம் பெறுகிறார்கள். வழியிலே அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தை இறை வார்த்தை பகிர்தல் என்பது அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அங்கு சென்ற பிறகு அப்பம் பெருக்கிறதில்லை, அவர்கள் ஆண்டவர் இயேசுவை உணர்ந்து கொள்ளுகிறார்கள். எனவே அவர்கள் மீண்டும் தங்களுடைய பயணத்தை எம்மாவில் இருந்து எருசலேம் நோக்கி அவர்கள் பயணித்திருக்கிறார்கள். மீண்டுமாக அவர்கள் திரும்புகிற பொழுது மிகுந்த உற்சாகத்தோடும் புதிய ஆற்றலோடும் அவர்கள் தங்களுடைய பயணத்தை வைத்திருந்தார்கள். எனவே அவர்கள் வருகிறவர்கள் நற்செய்தியினுடைய தூதுவர்களாக அவர் மாறியிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் அடிப்படையாக அமைந்திருந்தது அவர்கள் ஆண்டவர் இயேசுவை தங்களோடு அவர்கள் வரவே